ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தேன் சுவை சமையல். இன்றைக்கி நம்ம கிச்சனில் கசப்பே கொஞ்சம் கூட தெரியாமல் கேரட் பாகக்காய் கூட்டு எப்படி ரொம்ப ஈஸியாக செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பாகக்காய் கூட்டு வந்து கசப்பே இல்லாமல் ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இப்போது இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் கடுகு 2 டீஸ்பூன், உளுந்தப்பருப்பு 1 டீஸ்பூன், ஒரு 1-2 காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போது இதில் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரியா குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கசப்பு தெரியாது கேரட் நம்ம சேர்க்குறதால. இப்போது இதில் 1 டீஸ்பூன் சோம்பு தூள் சேர்த்துக்கிறேன். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது இது கூட நான் வந்து ஒரு கேரட் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துக்கலாம். கேரட் சேர்க்குறதால உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போது இதில் ஒரு பாகக்காய் இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வதக்கினதுக்கப்புறம் இதில் 2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போது இதில் சரியாக 1/2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. இப்போது இது நல்லா வெந்து வரட்டும். ஒரு 10 நிமிஷம் நல்லா இது வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்குறேன், நல்லா பாகக்காய் கேரட் எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது இதில் கொஞ்சமாக துருவிய தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நம்ம வதக்க வேணாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சுவையான பாகற்காய் கேரட் கூட்டு ரொம்பவே ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் லஞ்சுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். மறக்காமல் இதை ட்ரை பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.